இன்னைக்கா இன்னைக்கு வந்து சில்லி சிக்கன், தயிர் பச்சடி, இது ஈரல் வறுவல். ஈரல் வந்து வெங்காயம் மட்டும் போட்டு பெப்பர் போட்டு வறுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்து சிக்கன் குழம்பு, இது வந்து சிக்கன் பிரியாணி. நான் வந்து பச்சை மிளகா மட்டும் அந்த மாதிரி க்ரீன் கலரில் ரெட்டிஷாக எதுவுமே போடாமல் பண்ணியிருக்கேன். சரியா? இதில் வந்து பச்சை மிளகா தான் அரைச்சி ஊற்றியிருக்கிறேன் காரத்துக்கு. எங்கே சிக்கன் காட்டுங்க. இந்த இடத்துல சிக்கன் குட்டி குட்டி பீஸ் தான் போட்டேன் நான். இன்னைக்கு லெக் பீஸ் கிடையாது. ஓகே, அவ்வளோதான். ஈரல் கொஞ்சம் தான் இருக்கும் போல. சாப்பிடலாமா? சாப்பிடலாம். ஹலோ ஹலோ இருக்காதுங்களா? சூப்பராக இருக்கு.